கிறிஸ்துவுக்குள்ள இந்த நியூட்ரல் கிரவுண்டுன்னு இல்லவே இல்லை. நியூட்ரல் கிரவுண்ட் இல்லவே இல்லை. அண்டர் எதுக்கு பிரச்சனை? அனலாவும் இல்ல, குளிராவும் இல்ல, அங்கேயும் இல்ல, எங்கேயும் இல்ல. கொஞ்சம் வெது வெதுன்னு நினைச்சிட்டு போயிடுறேன், இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு நீங்க கதை கதைன்னு இருக்கும்னா பாம்பு குடி இருக்கும். எஸ். மெலித்தா தீவுல குளிர் ஆயிறதுக்காக பவுல் விறகுகளை வாரி போடுறப்ப உள்ள இருந்த ஒரு பாம்பு, விரியன் பாம்பு, அனல் உரைத்து புறப்பட்டு எது தாங்காம வெளியேறுது? அந்த நெருப்பு அனல் தாங்காம வெளியேறுது. சொல்லுங்க, உறவாடுனாதான் தக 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 தக, உறவாடலைன்னா கத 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 கதன்னு இருக்கு, கத கதன்னு இருக்கு. என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான், என்னோட இராதவன் எனக்கு விரோதியா இருக்கிறான். உங்களோட இல்ல, மற்றபடிலாம் நான் விரோதியால என்னன்னா சொல்ல முடியாது சாமி. There is no neutrality in Christianity. Yes. Only extremes. Extreme. அனலாயாவது குளிராயாவது, ஒண்ணு இந்த உச்சத்துல இரு, இல்லனா அந்த உச்சத்துல இரு. நீ நடுவுல இருந்தனா அப்பா எனக்கு நீ விரோதி. அல்லேலூயா, ஹalleluya. இத சொல்றவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எஸ். இந்த வசனத்தை வாசிக்கிறப்ப எனக்கு பகீர்னு இருந்துச்சு. மார்க் 16 என்ன இதுல வருது, 8லயா, என்னோட இராதவன். Thank you Jesus. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே. மத்தேயு 12:30 இருக்கு. 12:30. என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். அல்லேலூயா. நீங்க இல்லனாலே விரோதி, நீங்க இல்லன்னாவே நான் விரோதி. ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவருக்கு எதிராக செயல்படுவேன் நான். எஸ். அதனால there is no neutral ground. There is no neutral ground. நான் தீவிரவாதி. இயேசுவுக்கு நான் யாரு? தீவிரவாதி. கடைசி கால எழுப்புதலுக்கு தீ தேவை. அந்த தீ வேற யாரும் இல்ல, நீங்க தான். ஆமென். அவரோட தனிப்பட்ட நேரம் எடுத்து உறவாடுகிற நீங்க தான் அந்த நெருப்பு. நீதான் அந்த தீ. நீங்க தான் அந்த பலிபீடத்து அக்கினி. பலிபீடத்தில் அக்கினி ஆவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பலிபீடத்தில் அக்கினி ஆவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே, ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே, ஆதி அன்பு குறையாமல் வாழவே